ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பேக் டு மை யூடியூப் சேனல். நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜம்னாமுத்தூர் தான் போக போகிறோம். பீம நீர்வீழ்ச்சிக்கு போகலாம். பீம நீர்வீழ்ச்சிக்கு போயிருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்கள். போகாதவங்க நான் ரூட்டு சொல்கிறேன், தெளிவாக ரூட்டு சொல்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. நல்லாயிருக்கும், கிளைமேட் நல்லாயிருக்கும், நல்லா இயற்கையாக இருக்கும். சூப்பரான இடம், சூப்பர் பிளேஸ். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்ல ஒரு பிளேஸ். பருவமலைக்கு வர பக்தர்களும் இங்கே போகலாம். பருவமலைக்கு வர பக்தர்கள் கோலூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா 80 வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராம வழியாக நம்ம போகலாம். இப்போ வந்து நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து கிளம்புறோம், பைக்லேயே போகிறோம். அப்படின்னும் போது நான் உங்களுக்கு பஸ் ரூட்டில் இது பைக் ரூட்டு. பைக்கில் வரவங்களுக்கு இந்த ரூட் தெரியும். பஸ்ஸில் இந்த ரூட்டில் போக முடியாது, பஸ் இந்த ரூட்டில் இல்லை. பைக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கல்லாலேருந்து கிளம்பியிருக்கோம். கல்லாலேருந்து பார்த்திங்கன்னா மேலக்கோடி போயிட்டு அங்கேருந்து பட்டியந்தில்னு ஒரு கிராமம் வரும். அப்புறம் வந்து மலை சூத்திர வழியாக போயிட்டு காந்தபாளையம், ஆதமங்கலம், புதூர் அதெல்லாம் தாண்டி போனோம். எல்லாமே நான் உங்களுக்கு கம்மிங் அப்படியே சொல்கிறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். விவசாயத்தை நம்பி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. விவசாயம் பார்த்திங்கன்னா நிறைய நெற்பயிர், வேர்க்கடலை, மாடு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊரில். எங்களுக்கு வந்து சென்னை வாழ்க்கை வந்து நிறைய எங்கள் ஊர்லேருந்து சென்னை வேலையை போயிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் மாடு, ஆடு, கோழி, விவசாயம், நெல், இதுதான் எங்கள் ஊரில். இதுதான் எல்லாம் செஞ்சு தான் எங்களை காப்பாற்றினாங்க. அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம போயிட்டுருக்கோம், மலைக்கோடி தாண்டி போயிட்டுருக்கோம். இது யானைமலை அந்த இருக்குது பார்த்திங்கன்னா, அதுதான் ஜவாது மலை. அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயும் நான் போகணும், ரொம்ப நாளாக சொல்லிட்டுருக்கேன், என்னால் போக முடியல. எனக்கு சப்போர்ட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, ஆனால் டைம் இல்லை. கண்டிப்பாக நான் போகிறேன். அங்கே போகும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோ பெருமாள் கோயிலும் வீடியோ எடுத்து போடுறேன். லெஃப்ட் சைடில் போனால் பாலூர், ரைட் சைடில் நம்ம போனோம். ரைட் சைடில் போனால் தான் பீம நீர்வீழ்ச்சி போக முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் பைக்கில் போகிறதால உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, வாய்ஸு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன், நீங்கள் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய கிராமம் இருக்குது. எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய கிராமம் இருக்குது. இது வந்து பருவமலை பேக் சைடு. பருவமலை பேக் சைடுனா பட்டியல் கிராமம். இந்த வழி தான் நம்ம ஜம்னாமுத்தூர் போனோம். பாருங்கள், நம்ம இது ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். பைக்கில் போகிறதுக்கு ரொம்ப சூப்பரான இருக்கும். நல்ல கிளைமேட்டு, நல்ல மழை வர நல்லா பெய்யுதுங்க. நல்ல கிளைமேட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நீங்கள் பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு இருங்க. நான் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். கட்டுக்கட்ட இடம் வந்தோடனே சொல்கிறேன். இங்கே ஒரு கட்டுக்கட்ட இடம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போனால் முளைக்காடு, இது ரைட்டில் போனால் தான் மலை சுற்றுற வழி. இந்த வழியில் போனால் தான் நம்ம திருவண்ணாமலைக்கு வந்து ஷார்ட்டு. திருவண்ணாமலை வந்து கிட்ட போகிறது. எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா 58 கிலோமீட்டர் வருது. அப் அண்ட் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா 116 கிலோமீட்டர் வரும். 300 ரூபாய்க்கு நாங்கள் பெட்ரோல் போட்டிருக்கோம். பெட்ரோல் போட்டுக்குன்னு அப்படின்னு நாங்கள் கிளம்பியிருக்கோம். முடிஞ்ச வரையும் பெட்ரோல் போட்டுங்க. பங்கு வந்து மலையில் வந்து நடுவில் எங்கேயுமே பங்கு இல்லை, பெட்ரோல் பங்கு. மேலே போனால் தான் பெட்ரோல் பங்கே இருக்குது. ஜம்னாமுத்தூர் சிட்டி இது ஜம்னாமுத்தூர் ஊருக்கு போனால் தான் பெட்ரோல் பங்க் இருக்குது. அங்கே போய் தான் பெட்ரோல் போட முடியும். அதனால் நீங்கள் கீழே போட்டு போயிடுறது நல்லது. ஃபுல்லாக கிரிவலம் போகிற ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது பருவமலை கிரிவலம் போகிற ரூட்ஸ். இதுதான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எங்கள் சைடில் விவசாயம் தான். நெல் பயிர், கரும்பு பார்த்திங்களா, கரும்பு சாகுபடி, நெல் சாகுபடி, வேர்க்கடலை சாகுபடி, தென்னை சாகுபடி, எல்லாமே எல்லா விவசாயமும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் மாடு பார்த்திங்களா, நம்ம போகலான்னு பார்த்தா மாடு வந்து குறுக்கில் இருக்குது. பக்கத்துலேயே வேறு கிணறு இருக்குது. மாடு பக்கத்துலேயே கட்டிருக்காங்க. சேஃபே இல்லாமல் கட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மாடு கொஞ்சம் வண்டியில் ஆரம்பிச்சு மிரண்டு போனால் என்ன ஆகுது, கிணத்துல போய் விழுந்துடும். அதனால் கொஞ்சம் பத்திரமா மாடுகள்லாம் கட்டணும். அப்படியே கட்டியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க, நம்ம போகலாம். லெஃப்ட் சைடில் போனால் இதில் போய்ட்டு காந்தபாளையம் ரூட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் ஆதமங்கலம், புதூர்லாம் போயிட்டு தான் ஜம்னாமுத்தூர் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரூட்டில் நாங்கள் போனோம். நாங்கள் இந்த ரூட்டில் வந்து ஒரு 5-6 டைம் போயிருக்கோம். ஜம்னாமுத்தூருக்கு நாங்கள் ஒரு கணக்கே இல்லை, நாங்கள் ஒரு 10-15 டைம் போயிருப்போம். தீபாவளி வந்தாலே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஜம்னாமுத்தூர் தான் போவோம். உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட போய்ட்டு ஒரு விளாக் போடுறேன். இப்போ வந்து என்னால் போக முடியாததுனால என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்து கொடுத்துருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இப்போ இங்கே வந்து லாஸ்ட்டாக மழை பெஞ்சப்போ பார்த்தீங்கன்னா இந்த டேம்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. காவால் தண்ணி வந்து இப்போ இங்கே ரூட்டே இல்லை. இப்போ இந்த ஒத்தடி பாதை மாதிரி கட்டிருக்காங்க. ஒரு பைக் மட்டும் போகிற மாதிரி இருக்குது. வரும்போது பைக் இல்லை. நாங்கள் லாஸ்ட் டைம் போகும்போதெல்லாம் இங்கே பிரிட்ஜே இல்லை, தண்ணியில் தான் போனோம். இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஒரு பைக் மட்டும் போகிற மாதிரி இருக்குது. ஆப்போசிட்டில் வர பைக் நின்றுருக்கு பார்த்தீங்களா,
ஒரு பைக் தான் போக முடியும் போல். ஒரு பைக் ஆப்போசிட்லாம் நின்று தான் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ காந்தபாளையம் வந்தாச்சு. பருவதமலை பார்த்தீங்களா, நம்மளுக்கு எங்கேருந்து பார்த்தாலும் நம்ம மல்லிகார்ஜுன் நம்மளுக்கு காய்ச்சலிக்கிறார். பருவதமலை இதுதான் பருவதமலை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எங்கே போனாலும் பருவதமலை ஒன்று தான், உருவம் மட்டும் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் பருவதமலை அடையாளம் வச்சு நீங்கள் போகலாம். இந்த ரூட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூலக்காடு டேம் ஒன்று இருக்குது, மிருகண்டா நதி டேம். அந்த டேமுக்கு போகிற வழி தான், பீம நீர்வீழ்ச்சி போகிற வழி தான். அந்த ரூட்டில் பஸ் இருக்குது, இந்த ரூட்டில் பஸ் இருக்குது, பஸ்ஸில் போகலாம். ஆனால் நாங்கள் வந்து பைக்கில் போகிறது இப்போ ஷார்ட்டு, இதுதான் ஷார்ட்கட் மாதிரி நாங்கள் போகிறோம். ரொம்ப கிட்ட இந்த ரூட்டு, நாங்கள் மெயின்லேயே போகல, இப்போது ஷார்ட்கட்லேயே தான் போகிறோம். பைக்கில் போகிறவங்க மட்டும் அந்த ரூட்டில் போக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெட்ரோல் பங்க் தான், இந்த பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் போட்டுன்னு போயிடுங்க. வேறு ஏன்னா பெட்ரோல் பங்க் வேறு எங்கேயும் இல்லை. மேலே நம்ம நடுவில் போகிற வெளியே எங்கேயும் பெட்ரோல் பங்க் இல்லை. அதனால் இந்த ஒரு பெட்ரோல் பங்க் தான் இருக்குது, காந்தாபாளையத்தில் இருக்குது பெட்ரோல் பங்க்கு. இங்கே தான் பெட்ரோல் போட்டு போனோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் போட்டாச்சு, பெட்ரோல் போட்டு கிளம்பியாச்சு. ஆதமங்கலம் புதூர். இது வந்து இங்கே வந்து ஜல்லிக்கட்டு நடத்துவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜல்லிக்கட்டு பொங்கல் டைமில் வந்து மஞ்சள் விரட்டு நடத்துவாங்க. மஞ்சள் விரட்டு நடக்கும் பொங்கல் ஆடி அமாவாசையிலேருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போது அக்டோபருங்களா, நவம்பர், டிசம்பர் லாஸ்ட்லேயே, டிசம்பர் பாதியிலே பார்த்தீங்கன்னா மாடு விட ஆரம்பிச்சிருவாங்க. ஜல்லிக்கட்டு பொங்கல் திருவிழா ஆரம்பிச்சிடும் எங்கள் ஊரில். இது ஆதமங்கலம் புதூர். இந்த ஊர் கொஞ்சம் பெரிய ஊர் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எல்லா வசதியும் இருக்குது. இந்த ரூட்டில் வந்து இந்த ஊரில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த ரூட்டில் போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஜனாமத்தில் போனோம். இதில் வைப்பாங்க போகலாம். முடிஞ்ச வரையில் நீங்கள் சாப்பாடுலாம் கூட கட்டி போயிடுங்க. சாப்பாடு அங்கே நடுவில் ஹோட்டல்லாம் எங்கே இருக்காது. மேலே ஜம்னாமத்தில் போனால் தான் ஹோட்டல், பெட்ரோல் பங்க்கும் மேலே போனால் தான். நடுவில் வந்து அங்கங்கே கடை இருக்குது, பொட்டி கடை மாதிரி இருக்கும், பங்க் கடை இருக்கும். ஸ்நாக்ஸ் மட்டும் தான் வாங்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா, மலையாள வண்டி பைக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடை எதுவும் இருக்காது. அங்கே கிராமம் இருக்கும், அங்கே வந்து பங்க் கடை தான் இருக்கும். கொஞ்சம் பொருள் தான், ஸ்நாக்ஸ் வச்சுருப்பாங்க, பிஸ்கெட்டு அந்த மாதிரி தான் வாங்க முடியும். சாப்பாடு ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காது. அதனால் கீழேருந்து சாப்பாடு எடுத்து போயிடுங்க. இல்லைனா மேலே ஜம்னாமுத்தூர் பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா அங்கே சாப்பாடு கடை இருக்குது, பிரியாணி கடை இருக்குது, எல்லாமே கிடைக்கும். அங்கே ஃபுட்டு எல்லாமே கிடைக்கும். ஆரம்ப சுகாதார நிலையம் வந்து ஆதமங்கலம் புதூர் ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இந்த வழி தான் போனோம். நண்பர்களே, அந்த ஸ்டேட் ரூட்டில் போனீங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த ஸ்டேட் ரூட்டில் போனீங்கன்னா போலூர் போயிடலாம். நம்ம லெஃப்ட் எடுத்து போனால் ஷார்ட்கட்டு, போலூர் போய்ட்டு ஜோனாமுத்தூர் போகலாம். அங்கே போனால் சுற்று ரொம்ப, நம்ம ஷார்ட்கட்டில் போகலாம். லெஃப்ட் எடுத்திங்கன்னா காந்தாபாளையத்துக்கு அப்புறம் ஆதமங்கலம் புதூர், அதுக்கப்புறம் வந்து ஐயம்பாளையத்துலேருந்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்தால் ஜோனாமுத்தூர் போகிற ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழியில் போனால் ரொம்ப ஷார்ட்டு. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா போலூர் போயிட்டு தான் வரணும். போலூர் போய்ட்டு அத்திமூர் போய்ட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு ஏரி இருக்கும், பெரிய ஏரி இருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஏரி. எல்லாமே ஜம்னாமுத்தூர்லேருந்து வர தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஜம்னாமுத்தூர் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி தான் இவ்வளோ தண்ணி. நம்ம அந்த மலை மேலே தான் போக போகிறோம். அது பாருங்கள் மலை, அது மேலே தான் நம்ம போக போகிறோம். அந்த மலை மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போக போகிறோம். அதுதான் ஃபுல்லாக ஜம்னாமுத்தூர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் இந்த ஜம்னாமுத்தூர் இருக்குது. மலை பார்த்தீங்களா, ஃபுல்லாகவே மலை தான். அதுக்கப்புறம் நல்ல ஏரியா ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நல்ல கிளைமேட்டு நல்லாயிருக்கும். மேலே போனால் சூப்பராக இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இது வந்து நம்ம என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து கடாம்பாளையம் கிராமம் தான். எல்லாமே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 100 நாள் வேலை தான். நம்ம மோடிஜி பண்ண வேலை தான். எல்லாம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, 100 நாள் வேலை ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க பாருங்கள். விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாகவே எங்கள் சைடில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏக்கரை கணக்கில் நெல் பயிர் நடுறாங்க பார்த்தீங்களா. எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்களாம் யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனால் விவசாயம் பண்ணுற சாப்பாடு மட்டும் வேணும். அரிசி வேணும், வேர்க்கடலை வேணும், காய்கறிங்க வேணும், எல்லாமே வேணும். ஆனால் விவசாயம் பண்ணுறவங்க யாரும் மதிக்க மாட்டாங்க. அது ஏன் நண்பர்களே, அது கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அந்த மாதிரி மதிக்க மாட்டாங்க, ஏன் விவசாயம் பண்ணல ஏன் மதிக்க மாட்டாங்க, அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பண்ணுறவங்க சாப்பாடு அரிசிலாம் வேணும், ஆனால் விவசாயம் பண்ணுறவங்க வேணாம். அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ்? இதை நம்ம கேட்டால் நம்மளை பைத்தியக்காரன்னுவாங்க.
ஃபுல்லாக விவசாயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் படத்தில் சொன்னால் மட்டும் விவசாயத்தை பற்றி நல்லா பார்க்குறீங்க, நாங்களாம் சொன்னால் விவசாயத்தை பார்க்க மாட்டேறீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களாம் பார்த்தீங்களா, இவங்களாம் டூ வீலர் தான் ஃபுல்லாகவே, இவங்களாம் பஸ் ரூட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எதுனா உடம்பு ப்ராப்ளம், ஏன்னா எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் போனோன்னா பைக்கில் தான் கூப்பிட்டு போவாங்க, இல்லைனா ஆம்புலன்ஸ் வர வைக்கணும். இந்த கிராமம்லாம் பார்த்திங்கன்னா பஸ் வசதி இல்லை, டைமிங் பஸ் தான். ஒரு நாளைக்கு 2 பஸ்ஸு 3 பஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே பஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடில். நம்ம இப்போ காட்டு உள்ள வந்துவிட்டோம், ஜம்னாமுத்தூர் காட்டில் வந்துவிட்டோம். காட்டில் தண்ணி போகுது பார்த்தீங்களா, காட்டில் போகிற வழி தான் அது. இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக போலூர்லேருந்து வர ரூட்டில் அத்திமூர் இருக்குது. அத்திமூருக்கு தாண்டி இந்த ரூட்டு போய் சேரும். மலை ஏற்றத்துலேயே போய் இந்த வழி சேரும். மலை ஏற்றத்தில் ஜாயிண்ட் ஆகிட்டு அப்படியே நம்ம மேலே போக வேண்டியதான், ஜம்னாமுத்தூர் மேலே போக வேண்டியதான். இந்த ரூட்டு பாருங்கள். ரூட்டு தெரியாதவங்களுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள், நான் ரூட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்தா ரூட் தெரியும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா நம்ம அத்திமூர்லேருந்து ஜம்னாமுத்தூர் போகிற வழி ஜாயின் ஆகிடும். மோடி போகிறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் பார்த்தீங்களா, மோடி போகிறாங்க. நம்ம பேடே போயிட்டுருக்கோம், நான் போகல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜம்னாமுத்தூர் ரூட்டு பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஹில்ஸ் ரோடு தான், நல்லாயிருக்கும் ட்ராவல்ஸ். நீங்களே பாருங்கள், நல்லா ட்ராவல் சூப்பராக இருக்கும். நீங்களே ரூட்டு பாருங்களா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜம்னாமுத்தூர் என்ட்ரன்ஸ். இந்த கோயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் வண்டி. இங்கேருந்து நம்ம போனோம், இந்த பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்கன்னா, பிரிட்ஜு தாண்டி தான் அப்படியே. இதுக்கப்புறம் ஃபுல்லாக மலையாறு வழி தான், ஃபுல்லாக மலையாறு வழி தான். அதுக்கப்புறம் தான் லெஃப்ட்டு ரைட்டுன்னு போயினே இருக்கணும். பைக்கில் போகும்போது பார்த்தீங்கன்னா நைட்டில் பைக்கில் மெயின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பிரேக் கண்டிஷன் கரெக்டாக இருக்கணும், பெட்ரோல் கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் ஏர் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. பைக்கில் மெயினாக ஹார்ன் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து டர்னிங்கில் வந்து ஹார்ன் அடிக்காமல் போகக்கூடாது. டர்னிங் ரொம்ப டர்னிங்காக இருக்கும், ஹார்ன் அடிங்க. ஹெல்மெட் போட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக ஹெல்மெட் போடாமல் போகாதீங்க. நம்ம சேஃபாக இருக்கணும். ஹெல்மெட் போட்டு போகணும். ஹெல்மெட் போட்டுங்க, ஷூ போட்டுங்க, கிரீப் கவர்லாம் போட்டுங்க, சேஃபாக போகணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மலை ரோடு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையில் பார்த்தீங்கன்னா யானை இருக்குது, காட்டெருமை இருக்குது, மான்லாம் இருக்குது. இந்த ஃப்ரெண்ட்ஸில் நானே பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மலையில் மான் இருக்குது, காட்டு பன்னி இருக்குது. ஆபத்தான ஒரு ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் ஆபத்தான ரூட்டு. சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஹெல்மெட் இல்லாமல் மலைக்கு போகாதீங்க, ஹெல்மெட் இல்லாமல் பைக் ஓட்டாதீங்க தயவு செஞ்சு. சேஃபாக பொறுமையாக ஸ்லோ ஸ்பீடில் போங்க, வேகமாக போக வேணாம். லிமிட்டட் ஸ்பீடில் போங்க, ரொம்ப வேகம் வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டது நான் முக்கியமான நோக்கம் நான் பார்த்தீங்கன்னா பருவமலைக்கு வர பக்தர்களுக்கோசம் தான் இந்த வீடியோ நான் போட்டேன். ஏன்னா பருவமலைக்கு வர பக்தர்கள் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, பக்கத்தில் என்ன ஃபால்ஸ் இருக்குங்களா, பக்கத்தில் என்ன டூரிஸ்ட் பிளேஸ் என்ன இருக்கான்னு சொல்லிட்டு. அதுக்காகவே நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். மலையோட பக்தர்கள் என்ஜாய் பண்ணல. ரூட்டு பார்த்தீங்களா, ரூட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படியாப்பட்ட பிளேஸ்னு சொல்லிட்டு. மேலே போக போக உங்களுக்கு தெரியும். சூப்பர் பிளேஸ் இது, மிஸ் பண்ணாதீங்க. இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா ஆசியாலே மிகப்பெரிய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இருக்குது. செகண்ட் பிளேஸில் இருக்குது இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம். இது வந்து வீக்கில் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் 1 நாள் 2 நாள் அலோவ் பண்ணுறாங்க. கரெக்டான டேட் டைம் தெரில எனக்கு, நான் உங்களுக்கு அந்த டைமிங் போயிட்டு மேலே போயிட்டு கேட்டு சொல்கிறேன். அப்போ போனால் அலோவ் பண்ணுறாங்களாம், பொதுமக்களுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க. நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாக ஹில்ஸ் ரோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குரங்கு மங்கிலாம் இருக்குங்க. நாங்கள் ஆனால் எதுவுமே பார்க்கல, நான் எங்கள் நேரம் எதுவுமே கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃபஸ்ட்டு கிராமம். போலூர்லேருந்து போகும்போது இதுதான் ஃபஸ்ட்டு கிராமம். இந்த கிராமம் பார்த்தீங்கன்னா பட்டறைக்காடு. இதுதான் ஃபஸ்ட்டு ஊர், ஜம்னாமுத்தூருக்கு ஃபஸ்ட்டு ஊர் தான் பட்டறைக்காடுன்னு ஊர். இந்த ஊர் பேர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாம பயிர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் 9th படிக்கும்போது பார்த்திங்கன்னா அப்போலாம் வந்து சாம அரிசி, குதிரைவால் அந்த அரிசி தான் இங்கே வந்து பயிர் பண்ணுவாங்க. பலாப்பழம் அதிகமாக கிடைக்கும், சீத்தாப்பழம் அதிகமாக கிடைக்கும். இதுதான் புளி, இதுதான் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இப்போலாம் பார்த்திங்கன்னா பயிர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெல் பயிர், வேர்க்கடலை, பூ போட்டிருக்காங்க.
சம்பிங் பூ, முல்லை செடி, காக்கட்டான் பூ, கனகாம்பரம் பூ, ரோஸு எல்லாமே இங்கே போட்டிருக்காங்க. இப்போலாம் அந்தளவுக்கு டெவலப் ஆகிட்டாங்க. ஃபஸ்ட்டில் வந்து இங்கே வந்து சாம பயிர் மண் தான் விளையும். ஏன்னா இங்கே வந்து மேடும் பள்ளமாக இருக்கும். நிலங்கள் பார்த்திங்கன்னா சமமான வழியாக இருக்காது, மேடும் பள்ளமாக இருக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா சாம பயிர் தான் உகந்த பயிர். இதில் போனீங்கன்னா கோவிலூர் போகலாம். கோவிலூர் தான் நான் சொன்னது அந்த ஃபால்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையம் போகிற வழி கோவிலூர். அந்த வழியில் போனீங்கன்னா கோவிலூர் விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்கு போகலாம். பாருங்கள், இவர் வந்து ரைடர், இவர் ஜெயபால், இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வீடியோ எடுத்து வந்தது. இவர் வந்து பைக் ரைடர்ன்றதுனால இவர் ஹெல்மெட் போடாமல் போயிருக்காரு. ஆனால் ஹெல்மெட் போட்டிருக்காரு, ஹெல்மெட் வச்சுருக்காரு, போடல. இந்தமாரி கை விட்டுலாம் நீங்கள் ஓட்டாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் கை விட்டு போகிறாரு, நீங்கள் கை விட்டுலாம் ஓட்டாதீங்க, சேஃபாக போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக விளையிற பயிர் தான் சாமையோட பயன்கள் பார்த்தீங்கன்னா, சாமை அரிசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கால்சியம் சத்துக்கள் அடங்கியுள்ளது. எலும்பு முறிவு உள்ளவர்கள் வந்து இந்த அரிசி சாப்பிடணுமா, சாப்பிட்டா எலும்பு வந்து வலுப்பெறும். எலும்பு பிரச்சனைலாம் இது போகும். தசை பகுதியில் வந்து வலிமை பெற செய்கிறது சாமை. அதனால் சாமையை வந்து நீங்கள் நிறைய சாமை எடுத்துக்கலாம். இப்போது அந்த காலத்து சாமையெல்லாம் சாப்பிட்டு தான் நம்ம ஆளுங்களாம், நம்ம ராஜாக்கள்லாம் வாழ்ந்தாங்க. சாமை அரிசி நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஜமுனாமுத்தர் தாண்டி வந்துட்டோம், ஏரிக்கு வந்தாச்சு. ஜமுனாமுத்தர் போட் ஹவுஸ், கோமிட்டி ஏரின்னு சொல்லுவாங்க அந்த ஏரி. இங்கே தான் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஒரு ஸ்கூல் வரும், பார்த்தீங்களா அந்த ஏரி, இதில் தான் போட் ஹவுஸ் இருக்குது. சூப்பர் பிளேஸ் இது, நீங்கள் போட்டிங் போயிட்டு வரலாம். இங்கே ஒரு ஸ்கூல் இருக்கும் பாருங்கள், இங்கே வந்து ஜமுனாமுத்தர் அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இது வரைக்கும் பார்த்தீங்களா. இந்த ஸ்கூல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் 9th படித்தேன். நான் இங்கே படித்து கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் ஆகுது. 9th படிக்கும்போது இந்த ஸ்கூல் இங்கே தான் படித்தேன். இந்த ஏரி வழியாக தான் போயிட்டு ஜமுனாமுத்தூர் போனோம். இங்கே போய்ட்டு ஏரி சுற்றியும் போகலாம். அது பாருங்கள், ஏரிலாம் தண்ணி ஃபுல்லாக போகுது பாருங்கள், ஃபுல்லாக மழை இங்கெல்லாம். இது வந்து நம்ம லெஃப்ட் சைட்லேயும் போயிட்டு போகலாம், ஏரி சுற்றியும் போகலாம். விருப்பம்னா நீங்கள் ஏரி சுற்றியும் போகலாம். ஏரி சுற்றி இந்த சைடில் போனீங்கன்னா அப்படியே போயிட்டு அங்கே போய் ரைட் சைடில் எடுத்திங்கன்னா ஃபால்ஸுக்கு போகலாம். அங்கே வந்து ஃபாரஸ்ட் கேட் இருக்கும், அங்கே வீடியோ எடுக்க முடியாது எங்களால். ஃபாரஸ்ட் கேட் பார்த்திங்கன்னா ஒரு பைக்குக்கு வந்து 40 ரூபா, 30 ரூபா கேட்டாங்க, இப்போ 40 ரூபா பார்க்கிங் காசு. பைக்கு வந்து உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணுறதுக்கு வந்து 30 ரூபா கேட்பாங்க. அங்கே நீங்கள் 30 ரூபா கட்டிவிட்டு அவங்கள உள்ளே விட்டுருவாங்க ஃபாரஸ்ட்டு. நீங்கள் அதுக்கப்புறம் உள்ளே போகலாம், போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். தண்ணி அதிகமாக வந்தால் குளிக்க விட மாட்டாங்க. அது அப்புறம் போட்டிங்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, தண்ணி அதிகமாக வந்தால் குளிக்க விட மாட்டாங்க. நீங்கள் அதனால் தண்ணி கம்மியாக தான் குளிக்க விடுவாங்க. சேஃபாக இருக்கணும். ஃபால்ஸில் குளிக்கும்போது சேஃபாக குளிக்கணுன்றது உங்களுக்கே தெரியும். அதனால் எவ்வளோ சேஃபாக இருக்க முடியுமோ அதை சேஃபாக இருந்து குளிச்சுட்டு வாங்க. நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டு வரணும். எல்லா வசதியுமே இருக்குது, மேலே ஹோட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. பெட்ரோல் பங்க், ஒரே பெட்ரோல் பங்க் மட்டும் மேலே இருக்குது. இது ஏறி சுற்றி வந்தால் இந்த வழி தான். இல்லை ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா பீமன் ஃபால்ஸ். இப்போ பீமன் ஃபால்ஸ் தான் ரூட்டு. ஏதோ ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க போல், ஜேசிபியாக வந்துருக்கு பாருங்கள். பார்க் இந்த பாருங்கள், ஜேசிபி, கார் பார்க்கிங்கு, பைக் பார்க்கிங் எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. ஆட்டோ வந்துருக்கு பாருங்கள், ஆட்டோவே வந்துருக்குன்னா நம்ம வரலாம் பாருங்கள். பைக் எவ்வளோ பைக் பார்த்தீங்களா, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க ஃபால்ஸுக்கு. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் இதோடு தான். பைக் இதுக்கப்புறம் போகாது. பைக் இங்கே பார்க் பண்ணி நம்ம இங்கேருந்து வாக்கிங் தான் போனோம். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் வாக் பண்ணி போனால் ஃபால்ஸுக்கு போயிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வாக்கிங்கில் போனால் ஃபால்ஸுக்கு போயிடலாம். இதுதான் ஃபால்ஸுக்கு போகிற ரூட்டு. நல்லா ஃபேமிலி டூர் மாதிரி போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு ஃபேமிலியோடு போனால் நிம்மதியாக இருந்துட்டு சாப்பிட்டு நிம்மதியாக இயற்கையாக நல்லா ஃபால்ஸ்லாம் பார்த்து ரசிச்சுட்டு குளிச்சுட்டு அழகாக வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜமுனாமுத்தர் பீமன் நீர்வீழ்ச்சி இங்கே தான் இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் பீமன் நீர்வீழ்ச்சிக்கிட்ட போயிடுவோம். பீமன் நீர்வீழ்ச்சிக்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். நம்ம போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால்வாய் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த காவாயில் வர தண்ணி தான் ஃபால்ஸாக போகிறது. ஆனால் காவாய் எவ்வளோ சின்னதாக இருக்குது, ஃபால்ஸ் எவ்வளோ சின்னதாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. இங்கே நீங்கள் ஜமுனாமுத்தருக்கு வந்து போகிறது ஒரு ஒர்த்து தான், வேஸ்ட்டு செலவு இல்லை. ஏன்னா ஃபால்ஸ் தண்ணி இன்னும் மழை அதிகமாக வந்தால் தண்ணி ஃபுல்லாக வரும். இப்போ கொஞ்சம் மழை கம்மி தான், ஆனால் இதுவே எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி, அது ஃபுல்லாக போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக அலோவ் பண்ண மாட்டாங்க குளிக்க. தண்ணி அதிகமாக போனால் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து ரிஸ்க் எடுத்து நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டாக போனீங்களா ஃபால்ஸில் குளிச்சுட்டு அழகாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரணும். இங்கே வந்து சரக்கு அடிக்கக்கூடாது. சரக்குலாம் வாங்கி போட்டு இங்கே பண்ணால் அடிக்காதீங்க. ஏன்னா ஃபேமிலியாக வருவாங்க, லேடிஸ்லாம் வருவாங்க. அதனால் நீங்கள் வந்து இங்கே டீசெண்டாக நடந்துக்கணும். தேவையில்லாத வேலை பண்ணக்கூடாது. லேடிஸு குழந்தைலாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க பார்த்தீங்களா,
அதனால் இங்கே வந்து சேஃபாக போயிட்டு சேஃபாக வரணும். ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்ஸுக்கு போக இந்த காவை தாண்டி அந்த பக்கம் ரைட் சைடில் போனால் தான் ஃபால்ஸுக்கு போக முடியும். இந்த வழியாக தான் நம்ம ஃபால்ஸுக்கு போனோம். தண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கூலிங்காக இருக்கும் தண்ணி. மழை தண்ணி தானே, மலையில் இருக்க ஊற்று தண்ணி இருந்தாலும் ரொம்ப கூலிங்காக இருக்கும். தண்ணி பார்த்திங்களா, இந்த பக்கம் எவ்வளோ கலங்களாக இருக்குது, இந்த பக்கம் போகும்போது எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். அதாவது தைரியமாக குளிக்கலாம். மழை தண்ணி தான் இது. பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா குளிங்க. நீங்கள் எந்த பிரச்சனையும் அங்கே பண்ணாதீங்க. பிரச்சனை பண்ணி எந்த பிரச்சனையும் ப்ராப்ளம் பண்ணாமல் போயிட்டு வரணும். நம்ம சேஃபாக போயிட்டு வர்றது நம்ம லைஃப்பில் இருந்தால் தானே என்ஜாய் பண்ண முடியும். அதனால் சேஃபாக போயிட்டு சேஃபாக வாங்க. இந்த பக்கம் தண்ணி எவ்வளோ அழுக்காக இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது. இது பாருங்கள், தண்ணி கீழே இருந்து உள்ளே போயிட்டு வருது. உள்ளே போயிட்டு அங்கே வெளியே வருது பாருங்கள். இதுதான் ஃபால்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல இருந்து தான் தண்ணி கீழே விடும். அதனால் அவங்க வந்து அங்கே வேலை செய்கிறவங்க, ஃபால்ஸ் அண்டை இருக்கவங்க எங்கே உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்களோ அங்கே மட்டும் குளிங்க. தேவையான இடத்துக்கு போகாதீங்க. நான் மலை மேலே ஏறுறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. சேஃபாக இருந்துட்டு சேஃபாக வரணும். எங்கே போனாலும் சேஃபாக போயிட்டு வரது தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு. இப்போ சேஃபாக போய்ட்டு வந்தால் நம்ம நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் வேறு எங்கன்னா போக முடியும். அதனால் சேஃபாக போய்ட்டு வாங்க. இதுதான் ஜம்னாமுத்தூர் நீர்வீழ்ச்சி ஃப்ரெண்ட்ஸ். பீமன் ஃபால்ஸ் நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு பீமன் ஃபால்ஸ் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸும் காமிக்க போகிறாங்க. கிட்ட போயிட்டாங்க. பீமன் ஃபால்ஸ் வந்து காமிப்பாங்க பாருங்கள். மழை பெஞ்சால் தண்ணி ஃபுல்லாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தண்ணி கம்மியாக இருக்குது. மழை பெஞ்சால் ஃபுல்லாக வரும் தண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போயிட்டுருக்கலாம். நம்ம போல் ஃப்ரெண்ட்ஸுங்க போயிருக்காங்க பாருங்கள். ஓகே நண்பர்களே, ஜம்னாமுத்தூர் ரூட்டு பற்றி உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. ரூட் சொல்கிறேன். இதான் பீமன் நீர்வீழ்ச்சி ஃபால்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா. சேஃபாக போய்ட்டு சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இன்னும் நல்ல வீடியோலாம் போடுறேன். கண்டினியூவாக என் வீடியோ நீங்கள் பார்க்க வதமலை அடியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் வீடியோகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் வீடியோ எல்லாமே நான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். எல்லா வீடியோமே நான் உங்களுக்கு போடுறேன். நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே, தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.